ஸோ நீங்கள் வாய் திறந்து மூடும் போதெல்லாம் அவங்களோட காது கிட்ட ஒரு கிளிக்கிங் சவுண்ட் வருதா, அதுக்கான ரீசன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலி அது ஒரு டிஎம்ஜே ஜாயிண்ட்டில் உருவாகக்கூடிய ஒரு ப்ராப்ளம். எதனாலனா அங்கே இருக்கிற லிகமெண்ட் தேய்றதுனால, போன் ஃப்ரிக்ஷனால் அந்த சவுண்ட் உருவாகும். இது ஒரு ட்ரபிள் தான். கண்டிப்பாக உங்களோட டென்டிஸ்ட் கிட்ட நீங்கள் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இருக்கும்போது நீங்கள் ரொம்ப கடினமான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ யார்னிங் பண்ணும்போது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி யார்னிங் பண்ண பழகிக்கோங்க. நீங்கள் பொதுவாகவே வாயை திறந்து மூடும் போதெல்லாம் ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இது நீங்கள் டென்டிஸ்ட் கிட்ட போனீங்க அப்படின்னா தே வில் see எக்ஸ்ரே அண்ட் தே வில் கிவ் அ சொல்யூஷன் ஃபார் தட். இதை நீங்கள் ஃப்ரீயாக விடக்கூடாது. கண்டிப்பாக இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத பார்த்து சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.